ரீசெண்டாக நம்ம வந்துட்டு கிவ் அவே வின்னர் சூஸ் பண்ணியிருந்தோம். 8 பேருக்கு கிஃப்ட் வந்து குடுக்குறேன்னு சொல்லியிருந்தேன். ஸ்லைம் கிஃப்ட்டு. ஸோ அவங்களுக்கான ஸ்லைம் வந்து கொஞ்சம் வாங்கியிருக்கேன். இன்னும் ஒரு பார்சல் கூட வர வேண்டியது இருக்குது. இது வந்துட்டு பார்த்திங்கன்னா, நான் ஆன்லைனில் ஆர்டர் போட்டது கேன்சல் பண்ணிட்டேன். நான் வந்துட்டு இது சென்னையில் வாங்கியிருந்தேன். சென்னைக்கு போயிருந்தப்போ சென்னையில் வந்து வாங்கியிருக்கேன். ஸோ இதெல்லாம் வந்துட்டு பார்த்திங்கன்னா, ரேட்டு வந்துட்டு எனக்கு சரியாக தெரியல. நான் இன்னொரு வீடியோவில் கூட சொல்கிறேன். இந்த மாதிரி ஒரு க்யூட் பொம்மை பாட்டில் ஸ்லைமு, ஐஸ்கிரீம் ஸ்லைமு, அதுக்கப்புறம் வந்துட்டு பெரிய பாட்டில் கிளியர் ஸ்லைமு இதெல்லாம் வாங்கியிருக்கேன். அதுக்கப்புறம் எக்ஸ்ட்ரா இந்த கீச்செயின் டைப்பில் உள்ள பாப்பிட் கூட வாங்கியிருக்கேன். இதுவும் வின்னர்ஸ்க்காக தான் வாங்கியிருக்கேன். இன்னொரு பார்சல் வரணும். அது வந்தோடனே உங்களுக்கு பேக் பண்ணி சென்ட் பண்ணிடுறேன். இந்த பம்ப்கின் ஸ்லைம் இதெல்லாம் வாங்கியிருக்கேன். இதோட ரேட் கூட இன்னொரு வீடியோவில் நான் வந்து சொல்கிறேன். சென்னையில் தான் வந்து வாங்கியிருந்தேன். தென் வந்துட்டு 8 வின்னர்ஸில் ஒரே ஒரு ஆள் மட்டும் கரெக்டாக வந்து அட்ரஸ் அனுப்பலன்னு நினைக்கிறேன். ஸோ அவங்க கரெக்டாக அனுப்புங்க. அந்த ஐடியிலேருந்து நான் எந்த ஐடி சூஸ் பண்ணேனோ அந்த ஐடியிலேருந்து அனுப்புங்க.